சளி இருமல் இருந்துச்சுன்னா எங்கள் அம்மா இந்த குழம்பு தான் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. சளி இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். இவ்வளோ ஹெல்த்தியான குழம்பு எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நல்லா சட்டி காய்ச்சதுக்கப்புறமா 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் கொத்தமல்லி, 4 வரமிளகாய், 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து, எல்லாத்தையும் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வாசம் வர்றது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். ஒரு 5 நிமிஷம் வறுத்தா போதும். நல்லா வறுத்துட்டோம். இனி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைனா நைஸாக தண்ணி ஊற்றி கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா 100 கிராம் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணும். பொன்னிறமாக ஆகிறது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதக்கிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் குட்டி குட்டியாக வெட்டினது அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதக்கிக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரது அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஏற்கனவே அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். மசாலா போட்ட உடனே கொஞ்சம் ஒரு கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனி ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரும். கடைசியாக 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக வெட்டினா மல்லிக்கீரையும் சேர்த்துக்கலாம். மிளகு குழம்பு இப்போ ரெடி ஆயாச்சு. குளிர் மழை அந்த டைமில் நம்ம சளி இருக்கும்போது இதை செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமான குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.